Hello friends, வணக்கம். Welcome to Deep's vlog. இன்னைக்கு வீடியோ ஃப்ரிட்ஜ் கிளியர் அப் பண்ண போறோம். அது ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணிட்டு ஏன்னா அந்த செல்ஃப்ஸ்லாம் பயங்கர அழுக்கா இருக்கு. முக்கியமா grocery லிஸ்டிங் பண்ண போறோம். இது வந்து ஆல்ரெடி என்கிட்ட நிறைய பேர் ரெக்வெஸ்ட் பண்ணதுனால இந்த வீடியோ வந்து நான் தனியாவே உங்களுக்கு போடுறேன். டைம் இப்போது ஈவினிங் 3:30. யூஸ்வலாக நான் டீ காஃபி ஒரு 4:30 to 5 o'clock அந்த மாதிரி தான் எடுத்துப்பேன். பட் இன்றைக்கி இந்த ஒர்க் இருக்கிறதுனால கொஞ்சம் முன்னாடியே காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம க்ளீனிங்கை ஸ்டார்ட் பண்ணுவோம். காஃபி டீ எது வேணால் குடிப்பேன். வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்காக ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லிடுறேன். நீங்கள் எப்பயுமே இந்த காஃபி டீ எல்லாமே ஈட்டிங் விண்டோ இருக்கு இல்லையா, அந்த டைமில் தான் குடிக்கணும். அதுவும் அந்த பால் சர்க்கரைலாம் போட்டு குடிக்கிறது. நார்மலான ஒரு டீடாக்ஸ் டீ இல்லைனா வந்து வெறும் தண்ணியில் மட்டும் டீ தூளை கொதிக்க வச்சு அதை வந்து நீங்கள் எப்போ வேணால் குடிச்சிக்கலாம். பட் இந்த மாதிரி பால் சர்க்கரைலாம் போட்டு குடிக்கிற டீ காஃபி கண்டிப்பாக ஈட்டிங் விண்டோவில் தான் குடிக்கணும். ஸோ நான் வந்து ஒரு ஈவினிங் 3:30 இதை குடிச்சிட்டு அடுத்தது ஃப்ரிட்ஜ் க்ளீனிங்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். காஃபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த காஃபி போட போட வாசனை சூப்பராக இருந்தது. எனக்கு மைண்டில் என்ன வந்ததுன்னா அப்படியே கூட ஒரு பேக்கெட் பிஸ்கெட் இருந்ததுன்னா தொட்டு சாப்பிட்லாமே அப்படின்னு தோணுச்சு. பட் வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கிறதுனாலையும் ப்ளஸ் வந்து இந்த பிஸ்கட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா வெளியில் பேக்கிங்கில் தான் வந்து ஹெல்த்தின்னு போடுறாங்க. உள்ளே இருக்கிற கண்டென்ட் எல்லாம் வந்து பயங்கர போலி. அதனால் எனக்கு பிஸ்கட்ஸ் செக்ஷன் போய் பார்த்தாலே வாங்கலான்னு தோணாது. பட் இருந்தாலும் ஏதாவது ஒரு 2 வாரத்துக்கு ஒரு தடவை மட்டும்தான் மிதுன் அண்ட் விகாஷ்னிக்கும் சரி எங்களுக்கும் சரி பிஸ்கட்ஸ் வாங்குவோம். எவ்ரி வீக் வாங்குறதே கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஜங்கீஸ் எல்லாமே 2 weeks ஒன்ஸ், அதுவும் 1 or 2 பேக்கெட்ஸ் மட்டும்தான் அலௌடு. எனிவேஸ் நான் வந்து ஆல்மோஸ்ட் காஃபி குடிச்சிட்டேன். அடுத்தது வந்து நம்ம ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் ஸ்டார்ட். ஸோ இன்றைக்கி மெயின் கண்டென்ட் நம்ம வந்து ஃப்ரிட்ஜை கிளியர் அப் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜை அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வைக்க போகிறோம். ஃப்ரிட்ஜை கிளியர் அப் பண்ணிடலாம், அதாவது டீக்ளட்டரிங் சொல்லலாம். அதுதான் இந்த பெரிய பாத்திரத்தில் கொஞ்சம் மாவு தான் இருக்குது, அதை வந்து ஒரு சின்ன பாத்திரத்துக்கு மாற்ற போகிறோம். இது ஃபுல்லாக இருக்கிறது பால், நேற்றுது பால். இன்றைக்கி சண்டே வெளியில் போயிட்டதுனால கொஞ்சம் பால் நிறையா மீதி இருக்குது. அதை வந்து பன்னீர் செய்ய போகிறோம். இவ்வளோ பட்டர் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஹோம்மேட் பட்டர். நான் டெய்லியும் பாலாடை எடுத்து வச்சு அதிலிருந்து ப்ரிப்பேர் பண்ண பட்டர். இதை யூஸ் பண்ணி நெய் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ இது 3 எடுத்துட்டோன்னா ஃப்ரிட்ஜே க்ளீன் ஆகிடும். பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் ஆல்மோஸ்ட் எல்லாம் காலி ஆகிடுச்சு. ஸோ கடைசியாக கொஞ்சம் இப்படி தான் கசகசன்னு ஆகிடும். பார்த்திங்கன்னா புதினா தலையும் கீரையும் இருக்குது, அதை பொரிச்சு வச்சுட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இந்த வாரம் என்னென்ன வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வரணும் அப்படின்றத இது பண்ணி வைக்கிறோம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்து நம்ம உள்ளே வைக்க போகிறோம், நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் க்ராசரிஸ்லாம் இருக்குது, அதையும் நம்ம எடுத்து அரேஞ்ச் பண்ணி வைக்க போகிறோம். இதுதான் இன்றைக்கி கண்டென்ட். மித்துன் என்ன பண்ணிகிட்ருக்க? மித்துன் வந்து நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் மம்மி அப்படின்னு கிச்சனில் நின்றுட்டுருக்கான் சொல்கிறேன். நான் மித்துன் நீ கிச்சனுக்குள்ளே வராமல் இருந்தாலும் எனக்கு அது பெரிய ஹெல்ப்டா. போ டேய் மித்துன், நீ கிச்சனுக்குள்ளே வராமல் இருந்தாலே பெரிய ஹெல்ப்பு தான் எனக்கு. ஓடு இப்போ டிவி பார்த்துட்டுனா ஹோம்ஒர்க். இவ்வளோ நேரம் நான் ஹால் ரூமில் அவன் கூட தான் இருந்தேன், டிவி பார்த்துட்டு இருந்தான். அப்போல்லாம் பேசாமல் இருந்துட்டு நான் கிச்சனுக்குள்ளே எழுந்து வந்தனா தான் எல்லாமே வந்து பண்ணுவான், எல்லா குறும்புத்தனமும் பண்ணுவான். இப்போ என்ன சொல்லிட்டு இருக்கானா, மம்மி எனக்கு ஸ்கூல் ஐடி கார்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு கொண்டு வந்து காமிச்சிட்ருக்கான். எனிவேஸ் நான் மாவை வந்து சின்ன பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். ஃப்ரிட்ஜில் எனக்கு தெரிஞ்சு ஃப்ரிட்ஜில் மேஜரான பார்ட்டை பிடிச்சிக்கிறதே தோசை மாவு பாத்திரம் தான். ஸோ அதில் மாவு கம்மியாக இருந்தாலும் சின்ன பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இதை வந்து டின்னருக்கு யூஸ் பண்ண போகிறேன். ஆல்மோஸ்ட் தீந்துரும்னு நினைக்கிறேன் இன்றைக்கி நைட்டு. அடுத்தது இந்த பவுல் ஃபுல்லாக பட்டர் இருக்குது. இதை வந்து அப்படியே அடுப்பு மேலே வச்சுட்டு ஆன் பண்ணி விட்டுருவோம். இது உருகி அப்படியே கொதித்து நெய்யாகிறதுக்கு கண்டிப்பாக ஒரு 15 நிமிஷம் ஆகும். அந்த மெயின் டைமில் நான் போயிட்டு நெக்ஸ்ட்டு டாஸ்க்கும் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இந்த பாத்திரத்தில் ஃபுல்லாக பால், இது நேற்று வாங்கினது மீதி ஆகிடுச்சு. இது வந்து கெட்டு போகாதுங்க, ஏன்னா நான் காய்ச்சினது ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். 2 days கெட்டு போகாது. பட் ஸ்டில் இன்றைக்கான பால் வாங்கிட்டேன், அது வந்து இன்றைக்கி நாங்கள் குடிச்சுப்போம். அதனால் இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்க பாலை நான் பன்னீர் செய்ய போகிறேன். அதனால் இதில் பார்த்திங்கன்னா மேலே இந்த அளவுக்கு பாலாடை சேர்ந்துருக்கு. இதை வந்து இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் பாக்ஸில் டெய்லியுமே நான் எடுத்து வச்சுருவேன். எடுத்து வச்சு இதை வந்து மிக்சியில் போட்டு அடித்து தான் அந்த பட்டர் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் அந்த பட்டர்லேருந்து இப்போ நெய் காய்ச்சிட்ருக்கேன். ஓகே, இந்த பாலையும் வந்து நம்ம அப்படியே காய்ச்சலாம். காய்ச்சி நல்லா பொங்கி வரும்போது லெமன் ஜூஸ் அதுக்குள்ளே புழிஞ்சு விட்டுடலாம். நம்மளோட கிச்சனில் நியூ அடிஷன் இருக்குது. இந்த அழகான
பிளாக் போர்டு. ஸோ ரொம்ப நாளாக இந்த மாதிரி கிச்சனில் ஒரு போர்டு வைக்கணும், அதில் தீப்ஸ் கிச்சன் எழுதி வைக்கணும், அப்புறம் வந்து அப்பப்போ ஏதாவது மெனு க்ரியேட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு எழுதி வைக்கணும் அப்படிலாம் நினைப்பேன். பட் இந்த மாதிரி போர்டு வந்து நான் எங்கேயும் பார்த்ததே இல்லை. லாஸ்ட் வீக் ஸ்டேஷ்னரி ஷாப்பில் பார்த்தேன். ஸோ பார்த்தது வாங்கிட்டேன். ரொம்ப காம்பேக்டான சைஸாகவும் இருந்துச்சு. இக்கி வந்து நான் ஏதாவது இதில் வரைஞ்சி கொடுக்குறேன் மம்மி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஃப்ரூட் பாஸ்கெட் மாதிரி வரைஞ்சி கொடுத்துருக்கா. பட் ஓவராலாக நம்ம கிச்சனில் வச்சோன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் அப்படின்றது நான் எவ்ரி 2 வீக்ஸ் ஒன்ஸ் பண்ணுவேங்க. இப்போது இதை க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணால் கண்டிப்பாக ஒரு 1/2 hour to 40 minutes ஆகிடும் எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஒரு வைப் கொடுக்கறதுக்கு. ஸோ நீங்கள் எப்படி பிளான் பண்ணிக்கலாம்னா 2 வீக்ஸ் ஒன்ஸு ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே நான் வந்து இந்த மாதிரி பாலாடை எடுத்து வைக்கிறதுனால அதை வந்து பட்டர் செஞ்சுட்டு அதை அப்படியே நெய் காய்ச்ச ஆரம்பிச்சிருவேன். ப்ளஸ் இந்த மாதிரி பாலாக எக்ஸ்ட்ரா இருக்குன்னா அதை பன்னீர் போட்டுட்டு அப்புறம் அரிசியும் வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருவேன். ஸோ தட் இந்த ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணும்போது அதையும் வந்து நீங்கள் கிரைண்டரில் போட்டுட்டிங்கன்னா அது பாட்டுக்கு ஒரு பக்கம் மாவாட்டிகிட்டே இருக்கும். ஸோ ஒரே டைமில் வந்து மல்டிபிள் டாஸ்க் நம்ம பண்ணிக்கலாம். நிறையா டைம் சேவ் ஆகும். எஸ்பெஷலி நீங்கள் ஒர்க்கிங் விமனாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த டிப் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒர்க்கிங் விமனாக இல்லைனாலும் நீங்கள் இந்த மாதிரி டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணாங்க. ஸோ தட் டே டைமில் நீங்கள் நிறையா டைம் கிடைக்கும். ஸோ நிறையா டைம் கிடைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம வேறு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக ஸ்பெண்ட் பண்ணுவோன்னு தோணும். ஸோ அது மாதிரி தான். ஸோ நான் வந்து ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா உங்ககிட்ட பேசிகிட்டே சூப்பராக ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. மேலேருந்து எல்லா ரேக்கும் க்ளீன் பண்ணிட்டேன். 3 ரேக் இருக்கும் என்னோடய ஃப்ரிட்ஜில். அப்புறம் கீழே வந்து ஒரு பெரிய பேஸ்கெட் இருக்கும். அதை க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ஸோ ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சுட்டு க்ளீனாக தொடச்சாச்சுங்க. அடுத்தது நம்ம எல்லா திங்ஸும் எடுத்து உள்ளே வைக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து லெஃப்ட் ஓவர் வைக்கிறதுக்குன்னு உங்கள் ஃப்ரிட்ஜில் தனியாக ஒரு இடத்த அலாட் பண்ணிக்கோங்க. நான் வந்து லெஃப்ட் ஓவருக்குன்னு தனியாக இந்த இடத்த தான் பண்ணியிருக்கேன். ஸோ ரசம் கொஞ்சம் மீதி இருக்குது, அதை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மார்னிங் வந்து விக்கி அண்ட் மித்துனுக்கு லஞ்சுக்காக நான் வந்து தம் ஆலும் சப்பாத்தி செஞ்சேன். அது மாவும் கொஞ்சம் மீதி இருக்குது, அந்த மசாலா கொஞ்சம் மீதி இருக்குது, அது இங்கே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பால் கொஞ்சம் மீதி இருக்குது, அதுவும் முன்னாடியே வச்சிட்றேன். ஏன்னா அதை வந்து சீக்கிரம் தீக்கணும் அப்படின்றதுனால. அடுத்தது இது வந்து தயிர். ஸோ தயிர் வந்து இங்கே வச்சிட்றேன். ஸோ இது 2 சின்ன பவுல் இருந்தாலும் ஒன்று மேலே ஒன்று வச்சிடலாம். ஸோ அதுக்கு ஸ்பேஸ் சேவ் ஆகும். அடுத்தது இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்த பால். என்னடா பவுலே டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு தான் நினைக்கிறீங்க. இது என்னன்றது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதை வந்து இந்த சைடு வச்சுடுறேன். எல்லா செல்ஃபுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஃப்ரீயாக தான் இருக்குது. இந்த செல்ஃபில் ஃப்ரூட்ஸ் அடுக்கி வைப்பேன். இதில் இருக்கிறது வந்து கொய்யாக்கா அண்ட் மாதுளை. இதை வந்து நாளைக்கு தீர்த்துடணும். நான் ரொம்ப நாள் ஆச்சு வாங்கி, அதனால் இதை மேலே வச்சுருக்கேன். ஸோ இந்த ப்ளூ கலர் பேஸ்கெட் ரொம்ப க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் ஆல்ரெடி கேட்டிருக்கீங்க. இது வந்து ஐக்கியாவிலேருந்து வாங்கினதுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த ஏதாவது ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அந்த ப்ராடக்ட்ஸோட லிங்க் அமேசானில் இருக்குன்னா நான் கண்டிப்பாக ஆட் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணுங்கள். ஸோ இப்போ ஃப்ரூட்ஸ் வந்து எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா வெஜ்ஜீஸும் பார்த்திங்கன்னா தேர்ந்துருச்சு. இப்போதைக்கு ஃப்ரிட்ஜில் என்ன இருக்கோ அதை மட்டும் தனியாக கவர்ஸில் வச்சுருக்கேன். இது வந்து இஞ்சி, அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங் ஆனியன், கருவேப்பிலை, கீரையும் புதினாவும் இருக்குது. அது வந்து ஒரு பேப்பரில் ராப் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வச்சிடலாம். பாஸ்கெட்டில் தக்காளி இருக்குது. காயில் வந்து கத்திரிக்காய் ஒரு 4-5, கொஞ்சமாக காலிஃப்ளவர் இருக்குது. இதெல்லாம் தீர்த்துட்டு தான் வெஜிடபிள்ஸ் வாங்கணும் அப்படின்ட்டு இருக்கேன். அடுத்தது தேங்காய் இருக்குது. ஸோ தேங்காய் வந்து தக்காளி இருக்கிற இதுலேயே வச்சு அடுத்தது கிராசரி ஐட்டம் இந்த வீக் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா எவ்ரி வீக் நம்ம வந்து கிராசரி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கரெக்டாக நம்ம வாங்கிட்டே இருக்கலாம், நிறையா சேராது. டாப் ராமன்லேருந்து தடவை கறி ஃப்ளேவரில் நூடுல்ஸ் வாங்கிட்டேன். கடலைப்பருப்பு உடச்சி பாசிப்பருப்பு தீர்ந்தும், என்னோடய ஷாம்பு, ஹஸ்பண்டோட ஷாம்பு, 2 டீத்தூள், அப்புறம் ஊதுபத்தி கசகசா தேர்ந்துச்சு, அதுவும் வாங்கியிருக்கேன். லைசால் மட்டும் தேர்ந்துருக்கு, அதனால் அதுவும் புது ப்ராடக்ட். காதியிலேருந்து சாஃப்ரன் சோப் வாங்கிட்டு வந்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் சரி அதுலேயே வந்து ஸ்க்ரப் ரோஸ் அண்ட் பப்பாயா ஃபேஸ் ஸ்க்ரப். இது வாசனை வந்து சரியாக இருக்குங்க. பட் நான் இன்னும் யூஸ் பண்ண ஆரம்பிக்கல. 2 or 3 வீக்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு என்னோடய பியூட்டி விலாக்லேயோ இல்லைனா நார்மல் விலாக்லேயோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற டெக்ஸ்சர். வாசனை வந்து பார்த்திங்கன்னா சான்ஸே இல்லை, அப்படி தான் இருக்குது, பயங்கரமாக இருக்குது வாசனை. ஸோ அவ்வளோதான் கிராசரி. அண்ட் இந்த கிராசரி பேக்கு நான் ரீசெண்டாக டிமார்ட்டில் வாங்கினேங்க. ஜஸ்ட் வந்து 29 rupees தான் அப்படின்னா நீங்கள் நம்பவே மாட்டீங்க. ஸோ ஒரு சில ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து ரியலி வெரி அஃபோர்டபுள் அட் டிமார்ட்.
அதுதான் இந்த பேக்கு, அதுக்கப்புறம் இந்த பேக்கு, இந்த மாதிரி ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் வாங்கினேன். ஸோ இந்த பேக்கும் அந்த பேக்கும் அங்கே தான் வாங்கினேன். ஸோ வெரி யூஸ்ஃபுல்லுங்க அந்த மாதிரி ஷாப்பிங்க்கெல்லாம். ஸோ அவ்வளோதான். இதுதான் வந்து இந்த வீக்கான க்ராசரி. இதெல்லாம் வந்து நம்ம வந்து இப்போ ரீஃபில் பண்ண போகிறோம். ஸோ இந்த கண்டெய்னர் எனக்கு ரொம்ப ஃபேவரேட்டான கண்டெய்னருங்க. இதில் வந்து எல்லா நட்ஸையும் போட்டு வச்சிடலாம். 4 செக்ஷன் இருக்கிறதுனால ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. ஸ்பேஸும் கம்மியாக தான் பிடிக்கும். அடுத்தது அரிசி சோஃபார் மூட்டையில் தான் வச்சுருந்தேன். ரொம்ப நிறையா இருந்ததுனால இப்போ ஆல்மோஸ்ட் பாதி தீர்ந்துருச்சு. அதையும் வந்து டின்னுக்கு மாற்றிடுறேன். இது வந்து 15 kg டின்னு பாத்திர கடையிலேருந்தே வாங்கினது. இந்த பெரிய ட்ரம்மில் அரிசி, இந்த குட்டி ட்ரம்மில் வந்து எப்பயுமே ராகி மாவும் கோதுமை மாவும் போட்டு வச்சுருவேன். கோதுமை மாவும் சரி ராகி மாவும் சரி அம்மா வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து எனக்கு அரைச்சி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி லாஸ்ட் வீக் பண்ணும்போது ஒரு 3 கிலோ கோதுமையும் 3 கிலோ ராகின்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து முன்னாடி அரைச்சி கொடுத்தது. அண்ட் தென் இதில் பார்த்திங்கன்னா அம்மா அடித்து கொடுத்த ராகி மாவு, ஃப்ரெஷ்ஷாக ராகி வாங்கிட்டு வந்து வெயிலில் காய வச்சு மெஷினில் கொடுத்து அரைச்சி கொடுத்துருக்காங்க. ஸோ முன்னாடி ஒரு 3 கிலோ கொடுத்தாங்க, அது தீர்ந்துருச்சு. அதனால் இப்போ மறுபடியும் லாஸ்ட் வீக் அம்மா வந்தாங்க, வந்து ஒரு 2 days ஸ்டே பண்ணியிருந்தாங்க. பெருசாக அந்த டைமில் விளாக் பண்ணல நான், அதனால தான் உங்களுக்கு ஜஸ்ட் அப்டேட் பண்ணுறேன். இங்கேயே வச்சுருக்கேன் ஸோ தட் வேணுங்கும் போது எடுத்துக்கலாம். ஸோ ஃப்ரிட்ஜு சூப்பராக க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. க்ராசரிஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அடுத்தது இங்கே பட்டர் பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது நெய்யாக போகுது. உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி பாலாடை செய்கிறதுனா நீங்களும் பட்டர் எடுத்து அதிலேருந்து நெய் காய்ச்சலாம். இல்லைனா நீங்கள் டேரெக்டாக கடையிலேருந்து பட்டர் வாங்கிட்டு வந்து வீட்லேயே செய்யலாம். கடையிலேருந்து வாங்கிட்டு வர பட்டரில் இந்த அளவுக்கு வந்து மில்க் சாலிட்ஸ் இருக்குமான்னு தெரில. மில்க் சாலிட்ஸ்னால் வீட்லேயே நீங்கள் பாலாடை எடுத்து அதிலேருந்து பட்டர் செஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்க. அதை கொதிக்க வைக்கும்போது பன்னீர் தூள் மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும் இதுக்குள்ளே. ஓகே, ஸோ இது நல்லா கொதிச்சு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த பன்னீர் தூள் எல்லாமே, அதாவது இந்த மில்க் சாலிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகி ஃபைனலாக நெய் வந்து மேலே வந்துடும். உங்களுக்கு நான் அதை அப்புறமா காமிக்கிறேன். ஸோ அது கொதிச்சுட்டே இருக்கட்டும். இந்த மீன் டைம் வந்து நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் அடுத்தது பால் வந்து நல்லா பொங்கி வந்துடுச்சு. இதில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுறேன். 1 லிட்டர் பால் இருக்குன்னா கண்டிப்பாக 1/2 லெமன் ஜூஸாவது ஆட் பண்ணும். இன்னொரு முக்கியமான டிப், நீங்கள் அடுப்புலேருந்து பாலை இறக்கி வச்சுட்டு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிங்கன்னா அந்தளவுக்கு பன்னீர் திரண்டு வராது. அடுப்பு மேலேயே, ஐ மீன் அந்த ஃபயர் மேலேயே வச்சு பால் கொதிச்சுட்டே இருக்கணும். அப்போ வந்து நீங்கள் லெமன் ஜூஸ் ஊற்றலாம், இல்லைனா வினிகர் ஊற்றலாம், அப்படி இல்லைனா புளிச்ச தயிர் கூட ஊற்றலாம். ஸோ அடுப்பு மேலேயே வச்சு நீங்கள் லைட்டாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பன்னீர் திரண்டு வந்துடும். நான் வந்து வீடியோவில் உங்களுக்கு விசிபிளாக இருக்கணும் அப்படின்றதுக்காக எடுத்து கீழே வச்சு லெமன் ஆட் பண்ணேன். பட் அப்போ வந்து பன்னீர் சுத்தமாக தெரியவே இல்லை. நான் மறுபடியும் அடுப்பு மேலே வச்சதுக்கப்புறம் தான் பன்னீர் திரிஞ்சு வந்துச்சு. இப்போ வந்து ஒரு வடிகட்டிடலாம். ஸோ தட் தண்ணியெல்லாம் கீழே போயிடும், பன்னீர் வந்து தனியாக வந்துடும். இந்த பன்னீர் வந்து உங்களுக்கு நல்லா கடையிலலாம் கிடைக்கிற மாதிரி ஷேப்பாக வேணும்னா இதுக்கும் இப்போலாம் அமேசானில் வந்து ஒரு பாத்திரம் கிடைக்குதுங்க, ஸ்கொயர் ஷேப்லேயே. அந்த தண்ணீர் வடிகட்டுறதுக்கு வடிகட்டியோட கிடைக்குது. நான் அந்த லிங்க் வேணால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நீங்கள் அந்த மாதிரி கூட வாங்கி வச்சுக்கலாம். அடிக்கடி பன்னீர் வீட்டிலே செய்வீங்கன்னா. நான் வந்து என்ன பண்ணுவேன்னா துணியில் வந்து அப்படியே கட்டி வச்சுருவேன். இல்லை இந்த மாதிரி ஜல்லடையில் வச்சுட்டு தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சதுக்கப்புறமா ரவுண்ட் ஷேப்பாக இருக்க ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு நம்ம வெயிட் மேலே தூக்கி வச்சோன்னா உங்களுக்கு பன்னீர் ஷேப் வந்துடும். அடுத்தது இந்த தண்ணி வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. ப்ரோட்டீன் ரிச் வாட்டர். இதை வந்து நீங்கள் சப்பாத்தி இல்லைனா நான் பிரெட் செய்யும்போது தண்ணிக்கு பதில் நீங்கள் இந்த வே வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து வே வாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இதை நல்லா வந்து வடிகட்ட போகிறேன். அதாவது தண்ணியெல்லாம் எடுத்துடலாம். இதை வந்து நான் அப்படியே ஏதாவது பன்னீர் புர்ஜி செய்கிறதுக்கோ இல்லைனா பன்னீர் பரோட்டா செய்கிறதுக்கோ யூஸ் பண்ண போகிறேன். அதனால் அப்படியே எடுத்து ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிடுறேன். ஃப்ரிட்ஜை நம்ம க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே நெய்யும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா கலரே மாறி இருக்கும், அப்படியே ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கும். இப்போது பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி ஆகிடும். ஸோ அந்த டைமில் பார்த்திங்கன்னா நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிடுறேன். கருவேப்பிலை எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா நெய் வந்து நல்லா மணமாக இருக்கிறது மட்டும் இல்லைங்க, இது காய்ச்சும் போது வீடு ஃபுல்லாகவும் வந்து ஃபஸ்ட்டு டைம் அது கொதிக்கிறப்போ ஒரு மாதிரி ரொம்ப ஸ்மெல் இருக்கும், அது நல்லா இருக்காது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இதை ஆட் பண்ணுறோம். பட் இப்போ நான் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ண என்னால் வாசனையே தாங்க முடியல. அவ்வளோ அழகான நெய் வாசனை அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. அப்புறமா கொஞ்சமாக உப்பு நீங்கள் போட்டுக்கலாம். நான் யூஸ்வலாகவே நெய் வந்து ஒரு டிஷ்ஷில் ஆட் பண்ணால் உப்பு குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் உப்பு போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதே போல் நல்லா வாசனை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கும்முன்னு வரும். ஸோ ஃபைனலாக பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் வீடியோ பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க ஃப்ரிட்ஜ் எப்படி இருந்ததுன்ட்டு. இப்போல்லாம் கிளியர் பண்ணதுக்கு அப்புறமா இங்கே எல்லாமே மில்க் ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்கேன். சீஸ் இருக்குது, பட்டர் இருக்குது, இப்போ நான் செஞ்ச பன்னீர் இங்கே இருக்குது, அப்புறம் நம்ம எடுத்து வச்ச பாலாடை இங்கே இருக்குது, அதுக்கும் கீழே பால், அப்புறம் லெஃப்ட் ஓவர் எல்லாம் இங்கே இருக்குது, கீழே ஃப்ரூட்ஸ் இருக்குது.
அதுக்கும் கீழே பார்த்திங்கன்னா தக்காளி வச்சோம். அப்புறம் இங்கே டேட்ஸ் இருக்குது. அண்ட் நம்ம ஸ்டாக்கில் இருக்கிற காய்கறி மட்டும் ஜிப்லாக் கவர்ஸில் போட்டு நீட்டாக வச்சுருக்கேன். அண்ட் தென் இந்த சைடு டாப் ரேக்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்குது, க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே எல்லாமே சாஸஸ் அண்ட் ஜாம்ஸ் இருக்குது. ஓப்பன் பண்ண பேக்கு இந்த டால் கடலை மாவு இருக்குது, அவ்வளோதான். இது வந்து கறி மசாலா தூள் அம்மா அரைச்சி கொடுத்தது. அப்புறம் இதுக்கும் கீழே நம்ம நட்ஸ் எடுத்து வச்சோம் இதில். அப்புறம் இங்கெல்லாம் வாட்டர் பாட்டில், சோடா அதெல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் சூப்பராக நம்ம ஃப்ரிட்ஜ் அரேஞ்ச் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜுக்கு வெளியில் நான் ஒரு வைப் கொடுக்கணும். இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. ஓகேங்க, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் கொடுத்துருங்க. சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த vlogல வீக்லி க்ராசரி நீங்கள் எப்படி லிஸ்ட் ரெடி பண்ணலாம், அதே போல் மந்த்லி க்ராசரிக்குன்னு எந்தெந்த லிஸ்ட்டு எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஹவுஸ் ஒய்ஃப் அண்ட் ஒர்க்கிங் விமனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நெக்ஸ்ட் vlogகும் செக் அவுட் பண்ணுங்கள். பாய் அண்ட் டேக் கேர்.